நம்ம வாழ்கிற வாழ்க்கை யாரால் உருவாக்கப்பட்டது அண்ட் எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு எப்போவாச்சும் யோசிச்சிருப்பீங்க. பட் அதை தெரிஞ்சுக்க போனால் எல்லாமே பியாண்ட் அவர் நாலேஜ் அப்படின்னு ஒரு பதில் வரும். ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் அவனை புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி அண்ட் அறிவு எல்லா மனுஷனுக்குள்ளேயுமே இருக்குது. ஸோ அந்த பதிலை தேடி வெல்கம் டு பிலீவ் யுவர் நாலேஜ். ஸோ கடவுள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்பக்கூடியவங்க இந்த வாழ்க்கை கடவுளால் தான் தரப்பட்டுச்சு, அவரால் தான் எல்லாமே கட்டுப்படுத்தப்படுது அப்படின்வாங்க. அதர் சைட் பார்க்க போனால் நம்மளுக்கு தேவையான கடவுள் நம்ம தாங்க. நம்ம மனசாட்சிக்கு தெரியாமல் நம்ம எதுவுமே பண்ணுறது கிடையாது. ஒரு நிமிஷம் டீப்பாக யோசிச்சு பாருங்கள். நம்ம தெரியாமல் எதுவுமே செய்கிறதில்ல, நல்லதோ கெட்டதோ ஒருவருடைய கான்சியன்ஸை மீறி எதுவுமே அவன் செய்ய மாட்டான். அண்ட் நேச்சர், அது இல்லாமல் நம்ம வாழ்க்கையே இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஏர்த் உருவானதும் நேச்சரால் தான். நம்ம ஏர்த்தில் உயிர்கள் வாழலான்னு யாருமே அங்கீகாரம்லாம் கொடுக்கப்படலைங்க. அது ஒரு ஜஸ்ட் நிகழ்வுங்க. எல்லாருக்குமே பிக் பேங் தியரி பற்றி தெரிஞ்சிருக்கும். அதாவது மிகப்பெரிய வெடிப்பு அப்படின்வாங்கல்ல, அதுவும் ஒரு நேச்சுரல் இன்சிடெண்ட் தான். அந்த இன்சிடெண்ட்லேருந்து உருவானது தான் நம்ம இந்த பேரண்டத்தில் பார்க்குற எல்லா விஷயமே. நம்பி தாங்க ஆகணும், பிகாஸ் இதுதானே உண்மை. நம்ம பூமியில் உயிர்கள் வாழ்கிறதுக்கான ஆதாரங்கள் பெறப்பட்டதும் ஒரு நிகழ்தகவு மாதிரி தான் அப்படின்னு ரிசர்ச்சர்ஸ் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ரேர் ஃபெனாமினால தான் நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுலேருந்தே தெரியுதில்ல நம்ம எவ்வளோ லக்கின்ட்டு. ஸோ மனித இனத்துக்கு முன்னாடி டைனோசர்ஸ் தான் மேஜராக இந்த பூமியை ஆண்டுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம அடுத்த மனுஷங்க நம்மளும் ஆள பிறந்த இனம் தான்ல. பட் அதே நம்ம ஓவர் அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டோம்னா நேச்சரால் ரொம்ப சின்னதாக உருவான நம்ம சின்னதாகவே அழிஞ்சு போயிடுவோம். கிட்டத்தட்ட 93 பில்லியன் லைட் இயர்ஸ் அளவுடைய யூனிவர்ஸை இது வரைக்கும் நம்மளால் அறிஞ்சிருக்க முடியுது. பட் இப்போ கண்டுபிடிக்கப்பட்ட அப்சர்வபிள் யூனிவர்ஸ் கூட வெறும் பாக்கெட் ஆஃப் த ஹோல் யூனிவர்ஸ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அண்ட் ஹியூமன் நாலேஜால் புரிஞ்சிக்க முடிஞ்ச அளவு இது கண்டிப்பாக கிடையாது. நம்ம என்ன தான் அதிக அளவில் டெக்னாலஜியில் வளர்ந்தாலும் அந்த டெக்னாலஜிஸ் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ண போகிறது நம்ம தான். ஸோ ஹியூமன் கொஞ்சம் வர்த்து தான்ல. இவ்வளோ பெரிய அண்டத்திலேயே இப்போதைக்கு நம்ம தான் மெஜாரிட்டியான ஸ்பீஷீஸ். எல்லாராலையும் இதை புரிஞ்சுக்க முடியும்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம பண்ணுற தவறுகளை திருத்திக்கொள்ள பழகுங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியில் ஒரு பொக்கிஷன் தாங்க. பட் நம்ம உலக நீதியை புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தால் மட்டுமே. ஸோ கொஞ்ச நேரத்தை உங்களை பற்றி புரிதலை உண்டாக்குற மாதிரி யோசிங்க. பட் ஓவர் திங்கிங் பண்ணிட வேணாம், ஜஸ்ட் திங்க். நம்மளே இந்த அண்ட சராசரத்தில் ரொம்ப சின்னவங்க தான். ஸோ நம்ம வாழ்கிற வாழ்க்கை சொல்லவா வேணும், ரொம்ப ரொம்ப சின்னது தானே. ஸோ வாழும் வரைக்கும் நம்மளுக்கு கொடுத்த கிஃப்டை வேஸ்ட் பண்ணாமல் யூஸ்ஃபுல் அண்ட் என்ஜாய் பண்ணிவிட்டு போயிடணும். நான் கிஃப்ட்டுன்னு சொன்னது நம்ம லைஃப் அண்ட் நம்ம எர்த்து தான். ஸோ இந்த வீடியோவில் கண்டிப்பாக கிஃப்ட் நம்பர் 1 லைஃபோட வர்த்தை பற்றி ஓரளவு பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் எர்த்தோட வர்த்தை பற்றி பார்ப்போம். Until then, see you, tata, bye bye friends.